மக்களுக்கு டென்ஷன் ஆச்சுங்க. ஊரடங்குல வேலை காலிங்க. நாங்க வாங்குறதே கம்மி கூலிங்க. 50 ரூபாய் இருந்து இப்ப 102 ஆச்சு. கஷ்டப்படுற மக்களுக்கு டப்பா காஞ்சி போச்சு. நாங்க சந்தோஷமா சுத்தின அன்னைக்கு பைக்கில், இப்ப குழந்த போல ஒயிட் நிக்கிறோம் சைக்கிள். நாங்க ஆபீஸுக்கு போன அன்னைக்கு பைக்கில், இப்ப குழந்த போல சுத்தி நிக்கிறோம் சைக்கிள். பெட்ரோல் விலை ஏறி போச்சுங்க. நம்ம மக்களுக்கு டென்ஷன் ஆச்சுங்க. மாறணுங்க, சீக்கிரம் தீரணுங்க. நம்ம மக்களோட கஷ்டம் அறியணும். பார்த்துக்கங்க, சொல்றதை ஏத்துக்கங்க. இந்த பெட்ரோல் விலை சீக்கிரம் குறையணும். காசு இருக்கிறவன் பெட்ரோல்ல போட்டுக்குவான். இல்லாத மக்களுக்கு என்னையா என்னையா உங்க இஷ்டத்துக்கு விலைவாசி ஏத்துனாக்கா தமிழ்நாட்டு மக்கள் என்ன வெண்ணையா வெண்ணையா. விலைவாசியை தடுக்க சொல்லுங்க, இல்ல குடும்பத்துக்கு சைக்கிளை தான் கொடுக்க சொல்லுங்க. கஷ்டப்பட்டு வேர்வை வடிக்கிறான். பெட்ரோல் போட போன நம்ம கிட்டிய கொள்ள அடிக்கிறான். பெட்ரோல் விலை ஏறி போச்சுங்க. நம்ம மக்களுக்கு டென்ஷன் ஆச்சுங்க. காலத்துக்கும் நாங்க கஷ்டப்பட்டோம். எங்க வாழ்க்கை புள்ளா மாற்றம் தான். இப்போ ஒற்றுமையா நாங்க சேர்ந்து வரோம். நாங்க பண்ண போறோம் போராட்டம் தான். பாலுக்கு வரி இருக்கு, சோப்புக்கு வரி இருக்கு. நாங்க வாழுறது எப்பத்தான் எப்பத்தான். விலைவாசி ஏறி இருக்கு, வறுமையும் ஊறி இருக்கு. தட்டி கேட்க போறோம் இப்பத்தான் இப்பத்தான். வெத்தலை வச்சு பித்தலை எடுக்கிறான். நம்ம கேட்க போனா நம்ம கிட்டிய கதையை கொடுக்கிறான். நம்ம சிஎம்முக்கு பாட்டு சேரணும். இத பார்த்ததுமே மக்களோட நிலைமை மாறணும். பெட்ரோல் விலை ஏறி போச்சுங்க. நம்ம மக்களுக்கு டென்ஷன் ஆச்சுங்க. பெட்ரோலுக்கும் அந்த டீசலுக்கும் ஐயோ கொஞ்சம் தாங்க ரேட்டு டிஃப்ரெண்ட். பெட்ரோல் பங்க்ல தான் கம்சன் அடிக்கிறவன் அவனை கரெக்டா பார்த்து பண்ணுங்க சஸ்பெண்ட். ரேட்டை ஏத்துறவன் நாட்டை கெடுக்கிறவன் இதெல்லாம் பண்ணுறவன் ஒருத்தன் தான். அவன பதவியில எவன்டா உட்கார வச்சான். அதனால மக்களுக்கு வருத்தம் தான். பண்ற வேலை எல்லாம் கேட்டீங்க. அந்த நல்லவருக்கு அடியாலுமே வெள்ள தாடிங்க. மக்களுக்காக கேட்கிற நானும் இது ஒழியணும்னா நம்மளுக்குள்ள ஒற்றுமை வேணும். பெட்ரோல் விலை ஏறி போச்சுங்க. நம்ம மக்களுக்கு டென்ஷன் ஆச்சுங்க. ஊரடங்குல வேலை காலிங்க. நாங்க வாங்குறதே கம்மி கூலிங்க. 50 ரூபாய் இருந்து இப்ப 102 ஆச்சு. கஷ்டப்படுற மக்களுக்கு டப்பா காஞ்சி போச்சு. நாளியாக சுத்தின அன்னைக்கு பைக்கில், இப்ப குழந்த போல சுத்தி நிக்கிறோம் சைக்கிள். ஆபீஸுக்கு போன அன்னைக்கு பைக்கில், இப்ப குழந்த போல சுத்தி நிக்கிறோம் சைக்கிள். பெட்ரோல் விலை ஏறி போச்சுங்க. நம்ம மக்களுக்கு